நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க மகாபாரதத்தில் பீஷ்மர் எப்படி தன்னோட தந்தைகிட்ட சேர்ந்தாருன்னு பார்க்கலாம். வாங்க. சாந்தனு மன்னர் ஒரு நாள் தன்னந்தனியாக கங்கை கரையோரத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவன் அழகிய ஒரு இளைஞனை சந்தித்தார். அவ்விளைஞனை பற்றிய பாங்குகள் அனைத்தும் பாராளும் வேந்தனுடைய கவனத்தை கவர்ந்தன. அந்த இளைஞன் பால் பொழிந்த தெய்வீக பேரழகு வேந்தனை வசப்படுத்தியது. அதற்கெல்லாம் மேலாக அவருடைய விளையாட்டில் தனி மகிமை ஒன்று மிளிர்ந்தது. அவர் சொரிந்த அம்புகளை கொண்டு பெருகெடுத்து ஓடிய கங்கா நதியை ஓடாது அணை போட்டு தடுத்தார். அத்தருணத்தில் அங்கு தேவதை போன்று தென்பட்ட மாது ஒருத்தி பிரசன்னமானார். ஆனால் அவர் யார் என்று சாந்தனு மன்னனுக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த இவனுடைய தாய் என அவள் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். அந்த இவனோ நதியினுள் மூழ்கடிக்கப்படாது காப்பாற்றப்பட்ட சாந்தனுவின் 8வது செல்வன். இப்பொழுது மன்னர் மனதில் முன்பு நிகழ்ந்து போன செயல்கள் பளிரென்று ஞாபகத்திற்கு வந்தன. அதன் விளைவாக அவர் பிரமித்து நின்றார். அந்த இளைஞனை கரத்தால் பற்றி கொண்டு அந்த மாதரசி கூறியதாவது: தேவவிரதன் என்னும் பெயர் பூண்டுள்ள இவர் தம் செல்வன். திட்டப்படி பயிற்சி கொடுத்து நான் இவரை வளர்த்திருக்கிறேன். வில்வித்தையர் இவர் தம் குருவுக்கு சமமானவர். வசிஷ்ட மகரிஷியிடமிருந்து இவர் வேதங்களையும் வேத அங்கங்களையும் வேதாந்தத்தையும் கற்றிருக்கிறார். தேவர்களுக்கு குருவாகிய பிரகஸ்பதியும் அசுரர்களுக்கு குருவாகிய சுக்கராச்சாரியரும் என்னென்ன கலைகளையும் சாஸ்திரங்களையும் கற்றிருக்கிறார்களோ அவைகள் அனைத்தையும் இந்த இளைஞனும் நன்கு கற்றிருக்கிறான். போர்க்கலையிலும் ஆட்சி கலையிலும் வல்லமை படைத்துள்ள வீரன் இவன். தமது மைந்தனாகிய இவனை தாம் திரும்பவும் மனமோந்து ஏற்றுக்கொள்வீர்களாக. தேவியானவர் அச்சிறுவனை ஆசீர்வதித்து சாந்தனு மன்னனிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கை நதியில் பிரசன்னமானார். ஓகேங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த கதைகளை உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி.